Hello friends, welcome to our channel PETZZZ TAMIZHA. So இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபார்ம் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். சோ நம்மளோட ஃபார்ம்ல நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணிருக்கோம். இந்த வீடியோல நம்மளோட ஃபார்மை நான் ஃபுல்லாவே சுத்தி காட்ட போறேன். என்னென்ன பேர்ட்ஸ் இருக்கு, என்னென்ன கேஜஸ்லாம் வச்சிருக்கோம் அப்படிங்கற ஃபுல் டீடைல்ஸை நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளோட பேர்ட்ஸ் ஃபார்ம் வந்து வீட்டோட மொட்டை மாடியில தான் இருக்கு. இப்போ நீங்க பாத்துக்கிறதா நம்மளோட பேர்ட்ஸ் ஃபார்மோட அவுட்லுக். ஸோ இதை பார்த்தா உங்களுக்கே தெரியும். டாப்ல பாத்தீங்கன்னா நான் வந்து ப்ளூ ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சை வலையை வச்சு தான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்னடா அந்த பச்சை வலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து க்ரீன் வலை. நம்ம வந்து செடிகளுக்கு வந்து சுற்றி ஒரு வலை மாதிரி வைப்போம் பார்த்தீங்களா ப்ரொடக்ஷனுக்கு. ஸோ அந்த வலையை யூஸ் பண்ணி தான் நம்மளோட ஃபார்மையே நான் சுற்றி கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணனால என்ன ஆகும் அப்படின்னா, வெளியே இருந்து எந்த ஒரு பேர்ட்ஸ், அதாவது காக்கா இல்லை புறா இல்லை வேறு எந்த ஒரு பறவையும் வந்து ஃபார்முக்குள்ளே வந்துடாது. அதே மாதிரி ஃபார்முக்குள்ளே இருக்க பேர்ட்ஸும் வெளியே போகாது. ஸோ அப்படியே கூண்டை விட்டு வெளியே பறந்தாலும் மாடிக்குள்ளே தான் சுற்றுமே தவிர வெளியே போகவே போகாது. ஸோ நீங்களும் பேர்ட்ஸ் ஃபார்ம்லாம் போட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சைட்லேயும் ஒரு கவர் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் வெளியே இருந்தும் பேர்ட்ஸ் வராது, உள்ளே இருந்தும் பேர்ட்ஸ் வந்து வெளியே போகாது. ஸோ இப்போ வாங்க நம்மளோட பேர்ட்ஸ் ஃபார்முக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம உள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ ஃபுல்லாகவே பாருங்கள், இதுதான் நம்மளோட பேர்ட்ஸ் ஃபார்மு. ஸோ ரொம்பவே சின்னதான், ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் ரொம்பவே சின்ன ஒரு பேர்ட்ஸ் ஃபார்ம் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 6 கேஜ் தான் இருக்கும். ஸோ 6 கேஜ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சைஸு. என்னென்ன பேர்ட்ஸ் வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, காக்டெயில் இருக்குது, அதுக்கப்புறம் பட்ஜீஸ் இருக்குது, அப்புறம் ஃபின்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த 3 வகையான பேர்ட்ஸ் மட்டும் தான் நம்ம ஃபார்மில் இப்போதைக்கு இருக்குது. ஸோ இந்த பேர்ட்ஸை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நான் போக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்னென்ன கேஜ் யூஸ் பண்ணியிருக்கேன், கேஜோட சைஸ் என்ன, ஸோ அப்படின்ற டீட்டெயில்ஸும் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபார்மை சுற்றி காமிச்சிடுறேன். இப்போ நீங்கள் வாங்க பேர்ட்ஸை ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஸோ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸும், அதாவது பட்ஜீஸும் ஃபின்ச்சஸும் வச்சுருப்போம். ஸோ இன்னொரு சைடு வெறும் காக்டெயில் மட்டும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் தான் நம்ம ஃபார்ம் இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே நான் சுற்றி காமிச்சிருக்கேன், நீங்கள் நல்லாவே பாருங்கள். ரொம்பவே இடம் வந்து சின்ன இடம் தான். ஸோ இருக்கிற இடத்துக்குள்ளே நம்மளால் என்னென்ன பேர்ட்ஸ் வைக்க முடியுமோ ஸோ அந்த மாதிரி நான் வந்து பார்த்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபார்மில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் லவ் பேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதாவது வெறும் பட்ஜீஸ் மட்டும்தான் ஒரு 50 பேர் வரைக்கும் இருந்துச்சு. பட் இப்போ வந்து காலேஜ்லாம் திறந்ததுனால ஸோ அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ 50 பேர் அப்படின்ற போது அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜீஸை ஃபுல்லாக குறைச்சிட்டு கொஞ்சம் காக்டெயிலும் ஃபின்ச்சஸும் ரீஅரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இப்போ நம்ம வரிசையாக எல்லா பேர்ட்ஸை பற்றியும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பட்ஜீஸை பற்றி தான். ஸோ இந்த கேஜை பாருங்கள். இந்த கேஜ் வந்து 8 பார்ட்டிஷன் கேஜ், அதாவது 8 பார்ட்டிஷன் கேஜ். ஸோ இதில் மொத்தம் வந்து கரெக்டாக ஒரு 8 பேர் பட்ஜீஸ் இருக்குது. இந்த கேஜோட சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.25க்கு 1.25, அதாவது ஒரு பார்ட்டிஷனோட சைஸை நான் சொல்கிறேன். 1.5க்கு 1.25க்கு 1.25. ஸோ இதில் மொத்தம் வந்து 8 பேர் பட்ஜீஸ் இருக்குது. இந்த கேஜ் பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம வந்து நியூவாக வாங்கினது, ஒரு 1 மந்த்து கூட ஆகலை, கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஸோ இப்போ தான் அந்த கேஜ் வந்து நியூ கேஜாக தான் வாங்கியிருக்கோம். ஸோ கேஜையும் நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ கேஜ் வந்து ரொம்பவே குட் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் கேஜ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இருக்கிறது வந்து மதுரை. ஸோ நீங்களும் மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே கேஜ் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம வந்து கேஜும் செஞ்சு தரோம். இந்த 8 பார்ட்டிஷன் கேஜில் இருக்க இந்த 8 பேர் பட்ஜீஸுமே பார்த்தீங்கன்னா நியூ பேர் தான். ஸோ இன்னும் வந்து ஒரு கிளச்சு கூட எடுக்கலை. ஸோ எல்லாமே நியூ பேரு. கரெக்டாக எல்லாத்துக்குமே ஏஜ் வந்து அடல்ட்டாக மாறிடுச்சு. ஸோ பானை மட்டும் தான் கெட்டணும். இன்னும் நான் வந்து எதுக்குமே பானையே கெட்டலை.
ஸோ கொஞ்ச நாள் ஆகட்டும்னு விட்டுருக்கேன். இன்னும் ஒரு 1 மந்த்லேயே எல்லாத்துக்குமே பானை கட்டிடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு கிளச் எடுக்க போகிறோம். இன்னும் நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த பேருமே ப்ரீட் ஆகலை, எதுவுமே சிக்கும் தரலை. இப்போ தான் முறையாக வந்து ஃபஸ்ட்டு கிளச்சே எடுக்க போகிறேன். ஸோ பக்காவாக இருக்குது 8 பேருமே. ஸோ இப்போ நம்ம 2வது கேஜை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த 2வது கேஜ் வந்து ஒரு 6 பார்ட்டிஷன் கேஜ். இந்த 6 பார்ட்டிஷன்லுமே 6 பேர் பட்ஜிஸ் தான் இருக்குது. ஸோ இந்த 6 பேர் பட்ஜிஸுமே ப்ரீடிங் பேர். எல்லாத்துலேயுமே வந்து 1 or 2 கிளச்சு எடுத்த பேர் தான் எல்லாமே. ஸோ எல்லாமே நல்லாயிருக்கு. கேஜோட சைஸ் வந்து 1.5 1.5 1.5. ஸோ 3 சைடுமே வந்து 1.5 இருக்கும். ஸோ ரொம்பவே பெரிய கேஜ். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த கேஜ் பார்த்தீங்கன்னா 1.5 1.25 1.25 தான். ஸோ பட்ஜிஸ்க்கு அது போதும். இருந்தாலும் இந்த கேஜ் நான் வந்து பெருசாக தான் வச்சுருக்கேன். 1.5 1.5 1.5. ஸோ இதில் இருக்க எல்லா பேர்ட்ஸுமே வந்து 1 or 2 கிளச்சு எடுத்தாச்சு. இப்போவுமே பார்த்தீங்கன்னா சில பேர்டு வந்து எக் இன்குபேட் பண்ணிக்கிருக்கு, சில இதில் வந்து சிக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம 3வது கேஜை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போது நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த கேஜ் வந்து ஃபின்ச்சஸ் கேஜ். ஸோ இதோட சைஸ் வந்து ரொம்பவே சின்னது. அதாவது 1க்கு 1க்கு 1. ஸோ 3 சைடுமே 1 தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபின்ச்சஸ் வந்து வளர்க்க போகிறீங்க அப்படின்னா 1க்கு 1க்கு 1. ஸோ இந்த சைஸ் கேஜ் வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டானது. ஏன்னா நம்ம ரொம்பவும் பெரிய கேஜும் போட தேவையில்ல, ரொம்பவும் சின்னதாக போடக்கூடாது. ஸோ கரெக்டான சைஸ் வந்து இதுதான். ஸோ 1க்கு 1ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேஜ் வந்து ஃபின்ச்சஸ்க்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் வந்து மொத்தம் 9 பார்ட்டிஷன் கேஜ். ஸோ 3 rows இருக்கும். 3 கேஜ் மாதிரி 3 rowஸில் வந்து அரேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ மொத்தம் 9 பார்ட்டிஷன் கேஜ். நம்மக்கிட்ட இப்போ வந்து கரெக்டாக ஒரு 4 பேர் தான் ஃபின்ச்சஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு 3 பேர் வந்து ப்ரீடிங் பேர், நல்லாவே சிக்கு இருக்கும். அடுத்து வந்து ஒரே ஒரு பேர் மட்டும் இப்போ தான் ஒரு நியூ பேர் இப்போ தான் வந்து சேர்ந்துக்கு இருக்குது. ஸோ மொத்தமே ஒரு 4 பேர் தான் ஃபின்ச்சஸ் இருக்குது. பேலன்ஸ் இருக்க கூண்லேயே நம்ம வந்து கம்மிங் டேஸில் வந்து ஃபின்ச்சஸ் வந்து வாங்கி போடணும். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. ஸோ ஒரு சைடு ஃபுல்லாக பட்ஜீஸும் ஃபின்ச்சஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இன்னும் வந்து அந்த சைடு நிறையா பேர்ட்ஸ் வந்து சேர்க்கணும். ஸோ இதுவே இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா வெறும் காக்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். மொத்தம் வந்து காக்டெயில் வந்து ஒரு 6 பேர் இருக்குது. ஸோ அந்த 6 பேரை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ கேஜ் சைஸ் என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5 1.5. அதாவது அந்த அகலம் மட்டும் 3 அடி இருக்கும். ஸோ உள்கூடும் ஹைட்டும் 1.5 1.5 இருக்கும். ஸோ காக்டெயில் நம்ம வளர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கேஜ் தான் பெர்ஃபெக்டான சைஸு. இதை விட பெரிய சைஸ் போட்டாலும் நல்லதான். பட் இதுக்கு கம்மியான சைஸில் வந்து நம்ம காக்டெயிலுக்கு கேஜ் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ 3க்கு 1.5 1.5 தான் பெர்ஃபெக்டான கேஜ் சைஸு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு 3 பார்ட்டிஷன் கேஜ். அதாவது ஒரே கேஜில் 3 பார்ட்டிஷன் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வரலாம். ஃபஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீடிங் பேர். ஸோ ஆல்ரெடி ஒரு கிளச் எடுத்தாச்சு, 4 சிக்கு வரையும் கொடுத்துச்சு. இப்போவும் 2வது சிக்கு வந்து அது ஹேட்ச் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். இன்குபேஷனில் தான் இருக்குது. ஸோ மேல் பேர்டு வந்து லுட்டினோ, ஃபீமேல் பேர்டு வந்து லுட்டினோ பேர்ல். ஸோ வெளியே நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும் தான் நிற்கிது, மேல் பேர்டு வந்து பானைக்குள்ளே இருக்குது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பேர். அப்படியே கீழே நம்ம 2வது பேருக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா என்னடா ஒரே ஒரு பேர்டு தான் இருக்குது, பேரை காணோம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது வந்து ஒரே ஒரு ஒயிட் ஃபேஸ் மேல் மட்டும்தான் இருக்குது. ஃபீமேலை வந்து நான் பிரிச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் இன்னும் ஜோடியே சேரலை, சரி மெச்சூர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2யுமே பிரிச்சிருக்கேன். ஸோ 2வது கேஜில் ஒயிட் ஃபேஸ் மேல் மட்டும் இருக்கும். அப்படியே கீழே நம்ம 3வது பார்ட்டிஷன் கேஜுக்கு வந்தோம்னா அதில் வந்து ஒரு 3 பேர்டு இருக்கும். ஸோ ஒன்று வந்து லுட்டினோ, இன்னொன்று வந்து லுட்டினோ பேர்ல். ஸோ 3வது வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது ஒரிஜினல் பட்டர்ஃப்ளை இல்லை, லுட்டினோ பேர்ல் பைடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் பட்டர்ஃப்ளை கிளாஸ்ன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு காக்டெயிலை பற்றி பார்க்கலாம். நம்ம ஃபார்மில் இருக்கிறதுலேயே ரொம்பவே ஹையான ப்ரைஸ் பேர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 2 தான். ஸோ இதோட மியூட்டேஷன் வந்து அல்பினோ பேர்ல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மினிமம் எப்படியும் வந்து ஒரு 3000லேருந்து 3500 குறைஞ்சி நம்ம வந்து ஒயிட் கலர் காக்டெயில் வாங்கவே முடியாது. ஸோ அதே மாதிரி தான் இந்த பேர்ட்ஸும். ஸோ நம்ம ஃபார்மில் இருக்கிறதே இந்த 2 பேர்ட்ஸ் தான் வந்து காஸ்ட்லியான பேர்ட்ஸ். 2மே வந்து இப்போ தான் வந்து ஜோடியை சேர்ந்துருக்கு. மேல் ஃபீமேலே இன்னும் நம்மளுக்கு கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஏன்னா 2மே விசில் அடிச்சுக்கிறதுனால 2மே ஒன்றா தான் விட்ருக்கோம். மேல் ஃபீமேலே இன்னும் கரெக்டாக தரல, இன்னும் அது வந்து க்ரோத் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படியே நம்ம நெக்ஸ்ட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்க கூண்டில் வந்து ஒன்று வந்து கிரே, இன்னொன்று வந்து கிரேப்பல். ஸோ இந்த ஒரு பேர் இருக்கும். இது வந்து இப்போ தான் ஜோடி சேர்ந்துருச்சு, ப்ரீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு பேர். அப்படியே கீழே பார்த்தோம்னா அது வந்து ஒரு ப்ரீடிங் பேர், கிரே மேல் லுட்டினோ ஃபீமேல். இப்போ வந்து அது அடையில் இருக்குது. ஸோ கிரே மேல் வந்து இன்குபேஷனில் இருக்குது, ஃபீமேல் வந்து வெளியே நிற்கிது. ஸோ ஓவராலாக நம்மகிட்ட வந்து மொத்தம் வந்து ஒரு 6 காக்டெயில் பேர் இருக்குது. ஸோ ஓவராலாக நம்ம ஃபார்மில் என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேன்.
ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்கும். நம்மளும் பேர்ட்ஸ் ஃபார்ம் வைக்க போகிறோம் அப்படின்னா என்ன மாதிரி செட் பண்ணலாம் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.